ஸ்கூலுக்கு போறவங்க உபவாசம் இருக்க முடியுமா? கண்டிப்பா இருக்க முடியாது. ஸ்கூல்ல போனாக்கா ஸ்கூல்ல போய் கான்சென்ட்ரேட் பண்ணணும் உங்களுக்கு. நான் சாப்பிடாம போனாக்கா உபவாசமா இருப்பேனே? நோ, நீங்க பட்னியா இருக்க போறீங்க. சாப்பிடாம போனாக்கா பட்னியா இருக்க போறீங்க. உபவாசம் இல்லை அது. உபவாசம் தேவனுடைய சிந்தனையிலே நான் இருக்கிறேன், தேவ சிந்தையாக இருக்கிறேன், தேவ வசனத்தை படிக்கிறேன், தேவனோடு கூட நான் பேசிக் கொண்டிருக்கிறேன், தேவ பாடல்களை பாடுகிறேன், தேவனோடு கூட நான் ஜெபிக்கிறேன். இது உபவாசம். தொடர்ந்து நம்ம ஒரு காரியத்தை யோசிப்போம். மோசே 40 நாள் இருந்தார். அவர் சாப்பாடை குறித்து கவலைப்பட்டு அவருடைய மக்கள்கிட்ட சொல்லிட்டு போல, நான் 40 நாள் 50 நாள் இருக்க போற மேல தேவன் என்னை கூப்பிட்டுருக்காரு, நான் போறேன், நான் மலைக்கு மேல சாப்பாடு இருக்காது புலம்பிட்டு போல. அவரு தேவனோடு கூட சஞ்சரித்து கொண்டிருந்தார். அப்போ அவருக்கு சாப்பாடு குறித்து ஒரு எண்ணம் இல்லாம இருந்தது. ஏன்னாக்கா ஒரு ஆத்மா பலப்பட்டிருந்தது.